இப்போ ப்ரீமியம் எஸ்யூவிஸ்னாலே ஃபியூச்சர் ரிச்சா நல்ல ஃபிட் அண்ட் ஃபினிஷில் நல்ல இன்டீரியரில் நல்ல மாடர்னான எல்லா விஷயங்களோடு இருக்கும். ஹியூண்டை பார்த்தோன்னா அவங்க இந்தியாவில் அவங்களோட ஆஃபரிங்ஸ் எல்லாமே நல்ல ஃபிட் அண்ட் ஃபினிஷில் இருக்கும். ஆனால் அவங்க முன்னாடி இருந்த ஃப்ளாக்ஷிப் மாடலான டூசானில் பார்த்தோன்னா கொஞ்சம் கிரெட்டா கூட கம்பேர் பண்ணும்போது கூட அது வந்து ஃபியூச்சர் ரிச்சாக இருக்காது. அந்த பாயிண்டில் இன்றைக்கி வந்து அவங்க 2022 டூசானை வந்து ஃபுல்லாக ஒரு ஃபியூச்சர் ரிச்சாக இன்னொரு ஜென்ரேஷனை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். சொல்லக்கூடிய ஹியூண்டையோட ஒரு குளோபல் கார். இது வந்து வேர்ல்டில் நிறைய பார்ட்ஸில் விற்றுருக்கோம். பிரேசிலில், நார்த் அமெரிக்காவில், ஆஸ்திரேலியாவில், கொரியாவில் நிறைய விற்றுட்ருக்கோம். ஆக்சுவலி இந்த கார் இப்போ பார்த்தோன்னா இது 4th ஜென்ரேஷனில் இருக்கும். வேர்ல்டு வைடாக பார்த்தோன்னா 7 மில்லியன் யூனிட்ஸ், அதாவது 70 லட்சம் டூசான் விற்றுருக்கு. அதில் யூரோப்பில் டூசானுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. இதை நம்ம இங்கிலீஷில் பார்க்கும்போது இதை டக்ஸன்னு தான் நம்ம வந்து ப்ரொனவுன்சியேஷன் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையிலே இதை வந்து டூசான்னு தான் சொல்லுவாங்க. இந்தியன் மார்க்கெட்டில் பார்த்தோன்னா இதோட காம்படிட்டர்ஸ் வந்து காம்பஸ், சீஃபேர் கிராஸ், கோடியாக், டிக்வான் கூட வந்து இது கம்பீட் பண்ணுது. இந்த டூசானோட பிளாட்ஃபார்ம் பார்த்தோன்னா N3ன்னு சொல்லக்கூடிய பிளாட்ஃபார்மில் பில்டு பண்ணியிருப்பாங்க. இது குளோபலி, சாண்டாஃபி, சொனாட்டா, அதே மாதிரி கியா கார்னிவலை பேஸ் பண்ணது இந்த பிளாட்ஃபார்மை தான். இது ஒரு மோனோகாக் பில்ல இருக்கும். ஒரு நல்ல ஹெவியான ஒரு பாடி ஒர்க்கில் இதை பண்ணியிருப்பாங்க. அட்வான்ஸ் ஹை ஸ்டன் ஸ்டீல் கூட வந்து ஹாட் ஸ்டாம்ப்டு காம்பினேஷனில் இதை பில்டு பண்ணியிருப்பாங்க. இதோட கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங் பார்த்தோன்னா யூரோ என்கேப்லேயும் ஆஸ்திரேலியன் என்கேப்லேயும் 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கும். இதோட கர்வ் வெயிட் வந்து 1276 கிலோகிராமில் இருக்கும். மோனோகாக் பில் ஃப்ரண்ட் வீல் டிரைவில் இருக்கும். இது ஆக்சுவலி ஆல் வீல் டிரைவ் மாடல் உண்டு. ஆல் வீல் டிரைவ் இருக்கும்போது என்னென்னா ரியர் வீல்ஸுக்கு அது பவரை கொடுக்கும். இதோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ் ஏகப்பட்டது இருக்குது. கம்ஃபர்ட் அண்ட் கன்வீனியன்ஸ் 2 வேரியண்ட்டில் வரும். இதோட எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ் எல்லாமே நம்ம ஸ்லைடில் பார்க்கலாம். நம்ம கூட இருக்கக்கூடிய இந்த கார் பார்த்தோம்னா ஸ்டாரி நைட்டுன்னு சொல்லக்கூடிய கலர். இது வந்து சிக்னேச்சர் 2 வீல் டிரைவ் வேரியண்ட்டில் இருக்கும். ஆக்சுவலி இதோட நெக்ஸ்ட் ஹையர் வேரியண்ட் வந்து அந்த ஹேஷ்ட்ராக்கோட 4 வீல் டிரைவ் ஆப்ஷனில் வரும். இது வந்து 2 வீல் டிரைவ். இந்த காரோட ஃப்ரண்ட் டிசைன் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டிசைன் பார்த்தோம்னா நம்ம இன்டர்நெட்டில் வந்து 1 வருஷம் முன்னாவே நிறைய டூசானில் இந்த டிசைனை பார்த்துருப்போம். ஆக்சுவலி இது பார்த்தோம்னா ஹியூண்டை வந்து அந்த சென்சஸ் ஸ்போர்ட்டினஸ் டிசைன் தீமை மாற்றி ஒரு பேராமெட்ரிக் ப்ரோக்ரெசிவ் டிசைன் சொல்லக்கூடிய டிசைன் தீம் வந்திருக்காங்க. இது அவங்க என்ன மீன் பண்ணுறாங்க, ஒரு ஃபியூச்சரிஸ்டிக் டிசைன் தீம், ஃப்ளாலெஸ்ஸாக டைம்லெஸ் டிசைனில் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு நல்ல கேரக்டராக இருக்குது. இதோட மெயின் விஷயமே பார்த்தோன்னா இந்த பேராமெட்ரிக் கிரில் தான். இந்த கிரில் வந்து ஒரு டார்க் க்ரோமில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஹிடனான எலமெண்ட்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த போர்ஷனில் இந்த டிஆர்எல்ஸ் வந்து நீட்டாக ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் அந்த இண்டிகேட்டர்ஸை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம இதை இமேஜஸில், ஃபோட்டோஸில் பார்க்கும்போது ஒரு ஸ்டைலில் இருக்குது. ஆனால் இந்த காரை வந்து நம்ம நேராக பார்க்கும்போது இந்த ஃப்ரண்ட் வந்து நல்ல ஒரு கேரக்டர் கொடுக்குது. கூட வந்து ஒரு ஸ்லோப்பிங்கான பானட், அதில் கொஞ்சம் டிசைன் க்ரீசஸில் ஒரு இன்வெர்ட் ரிப் வருது. இந்த டார்க் க்ரோமோட ட்ரீட்மெண்ட் இதில் ஒரு பார் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பராக இருக்குது. கீழே ஏர் டேம், இது ஆக்சுவலி அடாஸ் லெவல் 2 இருக்கிறதுனால அதுக்கான சென்சர் இதில் வருது. கூட லோவர் போர்ஷனில் ஆக்சுவலி இந்த சென்சர் நம்ம ரெடார் சென்சர் சொல்லுவோம். லோவர் போர்ஷனில் வந்து ஒரு டார்க் க்ரோம் மாதிரி வந்து கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்லாம்ப் பார்த்தோன்னா எம்எஃப்ஆர் ஹெட்லாம்ப்ஸ் வரும். இதில் பொசிஷனிங் லேம்ப்ஸும் வரும். சிம்பிளாக இருக்குது. ஆக்சுவலி இந்த கிரில்லோட கனெக்டிவிட்டியில் பார்க்கும்போது நமக்கு இந்த ஹெட்லாம்ப் அவ்வளோவா தெரியவே இல்லை. ஃப்ரெண்டு வந்து கண்டிப்பாக என்ன டைப்பில் இருக்குதுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சைடு டீட்டெயிலிங் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த காரோட சைடு பார்த்தோன்னா 4.6 மீட்டர்ஸ் லென்த் இருக்குது. நல்ல ஒரு லெந்தியான கார். 2755 மில்லிமீட்டரில் வீல் பேஸ் இருக்குது. அந்த வீல் பேஸ் பார்க்கும்போதே நமக்கு உள்ள ஸ்பேஸ் நல்லா இருக்குன்னு தெரியும். நம்ம உள்ளே பார்க்கலாம். ஃப்ரண்டோட ஓவர் ஹேங், ரியரோட ஓவர் ஹேங் எல்லாமே நல்ல ப்ரொப்போர்ஷனேட்டாக இருக்குது. கூட பார்த்தோன்னா இது ஒரு ஸ்கொயரான ஒரு வீல் ஆர்ச் நல்ல கேரக்டராக கொடுத்துருக்காங்க. அது அந்த பெயிண்ட் கூட நீட்டாக பிளெண்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் இருந்து அந்த பிளாஸ்டிக் லைடிங் அப்படியே ரன் ஆகி லோவர் போர்ஷன் ஃபுல்லாக அப்படி வருது. கூட இதில் வந்து கொஞ்சம் டிசைன் தீம்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட இன்னொரு ஹைலைட் பார்த்தோன்னா சைடில் இருக்கக்கூடிய டிசைன் க்ரீசஸ் தான். ஒரு இசட்டில் 2 இசட் இருக்குது. ஆக்சுவலி அந்த இது கேமராவில் உங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரியல, ஆனால் நேராக பார்க்கும்போது ரொம்ப பிஸியாக நிறைய டிசைன் தீம்ஸோட இந்த வெயிஸ்ட் லைன் இன்னும் ஸ்ட்ராங்காக ரன் ஆகுது. இந்த டிஎல்ஓவில் ஒரு பிரஸ்ட் சில்வர், இந்த போர்ஷன்லேயும் ஒரு பிரஸ்ட் சில்வர்னு நல்ல கேரக்டர் இருக்குது. கூட சி பில்லரோட அந்த எண்டில் பார்த்தோன்னா இதுலேயும் ஒரு கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்பாய்லரோட கார்னிஷ் அதில் ஒரு பியானோ பிளாக்கில் சூப்பராக கனெக்ட் ஆகுது. சைடு நல்ல பிஸியாக இருந்தாலும் நல்ல ஒரு கேரக்டரை கண்டிப்பாக கொடுக்குதுன்னு சொல்ல முடியும். கூட நான் ஃப்ரெண்டில் சொல்ல மிஸ் பண்ண ஒரு பாயிண்ட் இருக்குது. இந்த காரில் ஆக்சுவலி பார்த்தோன்னா 360 டிகிரி கேமரா இந்த போர்ஷனில் வருது. கூட ஃப்ரண்டில் பார்க்கிங் சென்சார்ஸ் வரும். இதுலேயும் கேமரா வந்து இதுக்குள்ளே நீட்டாக டக்கின் பண்ணியிருக்காங்க.
அலாய் வீல்ஸ் பற்றி பார்ப்போம். ஆக்சுவலி வந்து நல்ல டைமண்ட் கட்டான அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கார் கூட. 235/60 டயர்ஸ் வருது. ரியர் பார்த்தோன்னா சைட் மாதிரியே ரியர் நல்ல பிஸி தான். ஆக்சுவலி இதில் ஒரு டெயில் லேம்ப் பார்த்தோன்னா கனெக்டடான டெயில் லேம்ப் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நார்மல் பார்க்கான கண்டிஷன். இப்போ பிரேக் அப்ளை ஆகும்போது இந்த போர்ஷன் இன்னும் கேரக்டர், இது ஒரு ஜுவல் எஃபெக்டில் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா இது ஒரு டாப் அண்ட் கார். டாப் அண்ட் காரில் வந்து ரியர் வாஷர் வைப்பர் நமக்கு மிஸ் ஆகுன்னு தோணலாம். நீட்டாக இதுக்குள்ளே ஹைட் பண்ணியிருக்காங்க. வைப்பர் வந்து மேலே இருந்து தான் கீழே ஆப்ரேட் ஆகும். கூட இந்த கிளாஸில் ஹியூண்டையோட லோகோ வந்து சூப்பராக எம்பர்ட் பண்ணியிருக்காங்க. ஹை மவுண்டட் ஸ்டாப் லேம்ப். இந்த ஸ்பாய்லர் வந்து நல்ல ஒரு கேரக்டர் தருது. ஷார்க் ஃபின் ஆண்டனா தெரியுது. ரூஃபில் பார்த்தோன்னா பேனராமிக் கிளாஸ் ரூஃப் இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. சைடில் ரூஃப் ரெயில்ஸ் கூட இருக்குது. லோவர் போர்ஷனில் பார்த்தோன்னா இந்த டூசனோட பேட்ஜிங் ப்ளஸ் இது வந்து ஆக்சுவலி நமக்கு ஆட்டோமேட்டிக்கான டெயில்கேட் ஓப்பனிங் கூட இருக்குது. லோவர் போர்ஷனில் ஃப்ரண்டில் நம்ம பார்த்த அந்த ஒரு ப்ரஷ்ட் அலுமினியமோட டல் கலர்லேயே வந்து ஸ்கிட் பிளேட் வருது. இதில் அந்த கேரக்டரை இம்போஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன பாயிண்ட்னு நீங்களே சொல்லுங்கள். பூட் ஸ்பேஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கார் வந்து பார்த்தோன்னா ஹேண்ட்ஸ் ஃப்ரீ டெயில்கேட் ஆப்ஷன் இருக்குது. நம்ம கீயோட பக்கத்தில் வந்து நின்றுட்டே இருந்தோம்னா அது நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி பூட்டை ரிலீஸ் பண்ண. நம்ம சப்போஸ் அப்படி மூவ் ஆகி போனோன்னா அது வந்து திருப்பி அதை ஓப்பன் அப் பண்ணாது. 539 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப பெரிய பூட் ஸ்பேஸ். ஆக்சுவலி பார்த்தோன்னா ஒரு 3 row சீட்டர் காராக இருக்க வேண்டியது. ஆனால் இவங்க ஒரு 2 row 5 சீட்டர் காராக தான் வச்சுருக்காங்க. அந்த பாயிண்டில் பெரிய பூட் 539 லிட்டர்னு சொல்லக்கூடிய நம்மளோட லக்கேஜ் ஸ்பேஸை ரொம்ப பெருசாக வச்சுருக்கோம். கூட ஒரு சின்ன ஸ்பேஸ் சேவர் டயர் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட்டான ஒரு லோடிங் ஸ்பேஸ் ப்ளஸ் 60/40 இதை ஃபுல்லாக நமக்கு ஃபோல்ட் பண்ண முடியும். ஒரு லோடிங் பேட் வந்து நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. லோடிங் லிப் கொஞ்சம் ஹை தான், அப்பர்ச்சர் நிறைய இருக்கிறதுனால நம்மளால் நல்ல லக்கேஜ் வந்து உள்ள வைக்க முடியும். இப்போ ரேட்டில் ஃப்ரீயாக நம்ம சில லக்கேஜஸ் வைக்கிறதுக்காக நெட் கூட கொடுத்துருக்காங்க. கூட இதில் ஒரு 12 volt 180 வாட்டேஜில் வந்து ஒரு பவர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. நம்மளால் கேம்பிங் எதாவது பண்ணோன்னா லைட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ண முடியும். கூட வந்து மோட்டரைஸ்டாக வந்து பூட்டை வந்து க்ளோஸ் பண்ண முடியும். இதில் ஆக்சுவலி ஒரு ஆன்டி பிஞ்ச் ஃபங்க்ஷன் இருக்கும். ஏதாச்சும் நம்ம சப்போஸ் தெரியாமல் உள்ளே நின்னோன்னா திருப்பி மேலே போயிடும். இப்போ நான் இன்ட்ரோலே சொல்லியிருந்தேன், ஹியூண்டையோட ஃப்ளாக்ஷிப் மாடலான பழைய டூசான் கிரெட்டா அளவு கூட இன்டீரியர் மாடர்னால ஃபியூச்சர் ரிச்சாக இல்லைன்னு சொன்னேன். இந்த 2022 டூசானோட இன்டீரியர் பாருங்கள், டோட்டலாகவே ஒரு அப் மார்க்கெட்டான ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு டிசைன் தீமில் இருக்குது. பிளாக் அண்ட் ஒரு லைட் கிரேயோட டிசைன் தீமில் தான் அந்த இன்டீரியர் கலர் இருக்குது. ஆக்சுவலி இந்த போர்ஷன் பார்த்தோன்னா ஒரு செக்மெண்ட் ஃபஸ்ட்டாகவே வந்து மல்டி ஏர்னு சொல்கிறாங்க. அங்கே ஏசி வென்ஸ் இருந்தால் கூட இந்த சின்ன போர்ஸில் இந்த ஹோல்ஸ் வழி ஏசி நமக்கு வருது. ஃபுல்லாகவே இந்த ஏசி வென் வந்து ஈக்குவலி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு ஃபீல் இருக்குது. மற்ற வேஸ்ட்டாக இருந்த இடம் எல்லாம் யூஸ் பண்ண மாதிரி இருக்குது. கூட இதில் அந்த பிரஸ்ட் அலுமினியமோட அந்த பார்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய டிசைன், இதில் ஒரு ஃபேப்ரிக் மெட்டீரியல். இது பார்த்தோன்னா ஹார்ட் பிளாஸ்டிக் கிடையாது, சாஃப்டான லெதர் மாதிரி ஒரு பிளாஸ்டிக். இந்த சென்ட்ரல் கன்சோல் பார்த்தோன்னா பியானோ பிளாக்லேயே 10.25 இந்த இன்ஃபர்டெயின்மெண்ட் சிஸ்டம். அது ஒரு டிரைவர் சைடில் லைட்டாக டில்ட்டாக இருக்குது. ஏசி வென்ஸ் பார்த்தோன்னா சின்னதாக இருக்குது. இதுலேயும் அந்த சுவிட்சஸில் எல்லாமே அந்த பிரஸ்ட் அலுமினியம், அந்த ஒரு திக் க்ரோம் இல்லாமல் இருக்கிறதே நல்ல விஷயம். கூட 10.25 இன்ச்சில் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல். ஆக்சுவலி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். டேப் லைக்காக இருக்குது. நம்ம முதல்ல இன்ஃபர்டெயின்மெண்ட் தான் டேப் லைக்காக பார்த்துட்டு இருந்தோம். அதுலேயும் அந்த க்ரோமோட ட்ரீட்மெண்ட் ஏசி வென்ஸ்னு சொல்லி நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஆக்சுவலி இந்த சென்ட்ரல் கன்சோல் பார்த்தோன்னா இதில் டியூவல் சோன் ஏசி கொடுத்துருக்காங்க. நான் இந்த பக்கம் 22 வச்சுருக்கிறேன், அந்த பக்கம் இருக்கிறவங்க அவங்களோட விருப்பத்துக்கு வைக்க முடியும். அதுக்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே டச் எனேபிள்டாக இருக்குது. வயர்லெஸ் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. இந்த கியர் ஸ்டிக் எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. லெதர், இதில் வந்து பாட்டில்ஸ் ரேட்டில் ஆகாது இருக்கிறதுக்குள்ள போர்ஷன்ஸ், எல்லா கண்ட்ரோல்ஸ். கூட நம்ம சீட்ஸில் வந்து குழு சீட் வந்து இம்பார்ட்டண்டான ஆப்ஷன் சொல்லுவோம். இந்த சீட்டில் பார்த்தோன்னா குழு சீட் ஆப்ஷனும் இருக்குது, கதகதப்பாக வைக்கிறதுக்கான சீட் ஆப்ஷனும் இருக்குது. நல்ல விஷயம். ப்ரீமியமான ஒரு ஆம்ப்ரஸ், அதுக்குள்ளே நல்ல ஸ்டோரேஜ் ஸ்பேஸ், ஒரு ஃபெல்ட் லைனிங் கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஹைட்டில் தான் இருக்குது. இதுலேயும் லெதரோட மெட்டீரியல் இருக்குது. இந்த போர்ஷன் எல்லாமே நல்ல ப்ரீமியமாக இருக்குது. டிரைவருக்கான கண்ட்ரோல்ஸ், ஆட்டோ ஹோல்ட், பிரேக்ஸ் எல்லாமே இதில் வருது. ரியர் கேமரா பார்க்கணுன்னா கூட நம்ம பார்க்கிங்கில் இதை பார்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் கூட பார்ப்போம், இந்த ஸ்டாக்ஸில் கூட அந்த பேராமெட்ரிக்கோட அந்த ஜுவல் எஃபெக்டை கொடுத்துருக்காங்க. யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. ஸ்டியரிங் பார்த்தோன்னா டிப்பிக்கலி ஹியூண்டையோட இந்த டீகட் ஸ்டியரிங்கோட அதே ஃபார்மேட் தான். நல்ல திக்கான லெதர்ஸ் யூஸ் பண்ண இந்த தம் கான்டர்ஸ் ப்ரீமியமாக இருக்குது. இந்த போர்ஷனில் வந்து அலுமினியமோட அந்த ஒரு பிரஷ்ட் அலுமினியம் எஃபெக்ட். கூட இதில் பார்த்தோன்னா டெல்ட் ஃபங்க்ஷன் இருக்குது, டெலஸ்கோபிக் ஃபங்க்ஷன் இருக்குது. பெர்ஃபெக்டான ஒரு டிரைவிங் பொசிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரோட சீட்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த சீட்ஸ் பார்த்தோன்னா நல்ல அக்காமடேட்டிங் சீட்ஸாக இருக்குது. தை சப்போர்ட் ஓகே, சைட் போல்ஸ்டிங், இந்த சைட் போல்ஸ்டிங்லாம் சூப்பராக இருக்குது. நீங்கள் இந்த சீட்டில் பார்த்தாலே பெர்ஃபரேட்டட் மெட்டீரியல் கூட கொடுத்துருக்கோம். கூட வென்டிலேஷன் ஆப்ஷன், ஹீட்டிங் ஆப்ஷன் கூட இருக்குது. இந்த சீட்டில் பார்த்தோன்னா
நம்ம டிரைவர் சைடில் 10-வே நம்ம பவர் அட்ஜஸ்டபிள் பண்ண முடியும். இந்த அட்ஜஸ்டபிள் பண்ணுறது எல்லாமே இதில் ஒரு கிராஃபிக்ஸில் நமக்கு தெரியுது. லம்பர் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணோன்னா அது தெரியுது. நம்ம ரெக்ளைனிங் ஃபங்க்ஷன் பண்ணுறோம், என்ன ஃபங்க்ஷன் பண்ணாலும் இதில் தெரியும். இது 10-வே. இந்த போர்ஷனில் நம்ம கோ டிரைவர் சைடில் வந்து 8-வேல நம்ம பண்ண முடியும். கூட இந்த சைடில் வந்து 2 டிரைவருக்காக நம்ம மெமரி சீட்ஸும் பண்ண முடியும். செட் பண்ணி வச்சோம்னா ஒவ்வொரு டிரைவருக்கு ஏற்ற மாதிரி அது செட் ஆயிரும். இன்னொரு ஆப்ஷன் கூட பார்த்தோம்னா இதில் வந்து வெல்கம் சீட் ஆப்ஷன் உண்டு. அதாவது நம்ம டோர் திறக்கும்போது சீட் பின்னாடி போயிட்டு நம்ம செட் பண்ணி வச்சிருக்கிற பொசிஷனுக்கு நம்ம உட்காந்தோன்னா கரெக்டாக வந்துடும். நல்ல விஷயம். இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் பார்த்தோம்னா 10.25 இன்ச் ஏபிஎம் சொல்லுவாங்க. ஆடியோ வீடியோ நேவிகேஷன் சிஸ்டம் இருக்கும். 10 ரீஜனல் லாங்குவேஜஸ் இருக்கும். எம்படட் வாய்ஸ் கமாண்ட்ஸ் கூட வருது. கூட அந்த ஆம்பியன் சவுண்ட்ஸ் ஆஃப் நேச்சர் கூட இதில் கொடுத்துருப்பாங்க. போஸோட ஒரு 8 ஸ்பீக்கர் சிஸ்டம் இதில் வருது. ஓவர் தேர் அப்டேட்ஸ் ஆகட்டும், இவங்களோட ப்ளூ லிங்க் கனெக்டிவிட்டி, ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டி, அது ப்ளூ லிங்கில் 60+ அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஹோம் டு கார் H2Cயில் பார்த்தோன்னா நம்ம இப்போ அலெக்ஸா அண்ட் கூகுள் அசிஸ்டண்ட்டை யூஸ் பண்ணி அலெக்ஸா டர்ன் மை கார்ஸ் ஏசின்னு சொன்னோன்னா இது ஏசி ஆன் பண்ணி வைக்கும். டச் சென்சிட்டிவிட்டி எல்லாம் சூப்பராக இருக்குது. கூட பார்த்தோம்னா ஆக்சுவலி இந்த காரோட ஆம்பியன்ஸில் சூப்பராக கனெக்ட் ஆகிருக்கிற ஒரு நல்ல விஷயம். இந்த காரோட ரூஃப் பார்த்தோன்னா பேனரோமிக் கிளாஸ் ரூஃப் கொடுத்துருக்காங்க. மேசிவான ஒரு கிளாஸ் ரூஃப் இருக்குது. ரியர் சீட்டு வரைக்கும் எண்டு வரைக்கும் இருக்குது. இதில் பார்த்தோன்னா அந்த பேட் வந்து நல்ல திக்காக தான் கொடுத்துருக்காங்க. வழக்கமாக நிறைய பேர் டவுட்டில் கேட்பாங்க, இந்த பேடோட திக்னஸ் நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியுது. வெளிச்சம் நமக்கு பெருசாக உள்ளே வரல, அந்த பாயிண்டில் வந்து திக்காக இருக்குது. இந்த ஃபெல்ட் லைனிங் மெட்டீரியல் எல்லாமே நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த கலர் கூட இது நல்ல காம்பினேஷனில் இருக்குது. அதாவது இடையில ஒரு பிளாக் லைனிங் ப்ளஸ் மேலேயும் லோவர் போர்ஷன்லையும் அந்த ஒரு டார்க் கிரேயோட எஃபெக்ட் வந்து நல்லா இருக்குது. ஆனால் இதில் என்னென்னா இந்த சீட்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸிலி டர்ட் ஆகுது. நம்ம நீட்டாக மெயின்டைன் பண்ணி வைக்கணும் இந்த கலர்ஸ் வந்து. இப்போ செகண்ட் ரோட இன்க்ரஸ் பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த டோர் வந்து நல்லா வைடாக ஓப்பன் ஆகுது. இது வந்து 192 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். ஆனால் கூட நம்ம சைடில் ஸ்டெப் எதுவும் இல்லாமலே ஈஸியாக உள்ளே வரலாம். இப்போ நல்ல டட் எஃபெக்டோடு இருக்குது. ஆக்சுவலி இந்த காரோட பாயிண்ட்டே இந்த சீட்டு தான். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இப்போ நார்மலான ஒரு டிஸ்டன்ஸில் தான் இந்த சீட்டை வச்சுருக்காங்க. அப்படி இருந்ததுக்கப்புறம் ஜெனரஸான லெக் ரூம், தை சப்போர்ட் மேசிவாக இருக்குது. சீட்டோட விட்த் உங்களுக்கு தெரியுது. 3 பேர் கண்டிப்பாக உட்கார முடியும். இந்த இடத்துல ஒரு பல்ஜ் மாதிரி இருக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு கஷ்டமாக தான் நடுவில் உட்காருவாங்க. ஆனால் 2 பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும். கூட நம்ம பார்த்தோன்னா இந்த சீட் ஒரு ஓனர் சீட்டை நம்ம பார்க்குறோம். சாஃபர் ட்ரிவனாக ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு லெக் ரூமை இம்ப்ரூவ் பண்ணணும். இந்த ரெக்லைனர் சீட் இதில் பார்த்தோன்னா ரெக்லைனிங் ஆப்ஷன் இருக்குது. ரெக்லைன் போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த சீட்டை வந்து நம்ம இங்கேருந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். மோட்டரைஸ்டாக ஒரு நல்ல விஷயம். இந்த சீட்டில் வந்து ரெக்லைனிங் ஆப்ஷன் இருக்குது. இந்த அளவுக்கு நம்மளால் ரெக்லைன் பண்ண முடியும். அந்த சீட்டை வேணால் கூட நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சா கூட நம்மளால் வந்து ஃப்ளாட்டாக படுக்கிற லெவலுக்கு நம்ம ரெக்லைன் பண்ணி வைக்க முடியும். நல்ல கம்ஃபர்டபுளான விஷயம். கூட பார்த்தோன்னா ரியரில் நமக்கு ஏசி வென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃப்ளாட்டான ஒரு ஃப்ளோர் தான். இந்த இடத்துல வந்து ரேட்டில் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு நெட் டைப்லேயே வந்து பாக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பீச், அந்த ஒரு கிரேயிஷ் பீச்சோட கலர் கூட பார்த்தோன்னா இந்த பேனரோமிக் கிளாஸ் ரூஃபோட எஃபெக்ட் எல்லாமே நல்ல ஒரு சென்ஸ் ஆஃப் ஸ்பேஸ் நமக்கு தருது. ஆம்பியன் லைட்டிங்கும் இது கூடயே வரும். எக்ரெஸ் பார்க்கலாம், ஈஸியாகவே வரலாம். என்ஜின் பே பற்றி பார்க்கலாம். ஆக்சுவலி நல்லா ஹெவியான பானர். நீங்கள் கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணும்போது இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம கூட இருக்கிற இந்த ஸ்மார்ட் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய இந்த என்ஜின் பார்த்தோன்னா டீசல், அதான் டீன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டர்போ டீசல், 2000 சிசி, 186 PS பவரும், 413 நியூட்டன் டார்க் இருக்குது. இது ஆக்சுவலி ஆட்டோமேட்டிக் 8 ஸ்பீட் டார்க் நோட் ஆட்டோமேட்டிக் கூட இருக்கும். டிரைவ் மோட்ஸ் கூட வரும். ஆக்சுவலி 2 வீல் டிரைவ் தான். நான் முதலே சொன்ன மாதிரி 4 வீல் டிரைவ் ஆப்ஷனில் பார்த்தோன்னா அந்த ஹெஷ்ட்ராக்னு சொல்லக்கூடிய அவங்களோட அந்த ஆப்ஷன் இருக்குது. அதை என்ன பண்ணுவோன்னா ஹைவேஸில் நம்ம போயிட்டுருக்கோம், இல்லை ஸ்மாலர் ரோட்ஸில் போகிறோம், நம்மளோட ஃப்ரண்ட் வீலுக்கு ஸ்லிப்பேஜ் தான் இருக்குது, இல்லை ட்ராக்ஷன் கம்மின்னு அது ஃபீல் பண்ணிச்சுன்னா அதுவாகவே ரியர் வீலுக்கு பவரை கொடுத்து பிரேக்ஸ் பண்ணி அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் ஹெஷ்ட்ராக்கோடது. கூட இந்த ஆப்ஷன்லேயே வந்து நிறைய டெரைன் மோட்ஸ் இருக்குது. நம்ம இதை ட்ரைவ் பண்ணலாம். இதான் அந்த காரோட கீ ஃபாப், லாக்கிங் அன்லாக்கிங், ஹோல்ட் பண்ணி நம்ம பூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே இதில் வரும். கூட இதில் பார்த்தோம்னா யூஸ்வலான ஹிண்டே கீ இல்லாமல் இது ஒரு ப்ரீமியம் கீயாகவே கொடுத்துருக்காங்க. மேனுவல் கீ ஆப்ஷன் இதில் இருக்குது. நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணலாம். புஷ் பட்டன் ஸ்டார்ட். டீசல்னால சின்ன ஒரு என்ஜின் ரம்பிளோட ஸ்டார்ட் ஆகுது. நமக்கு கிளாட்டர் மாதிரி எதுவுமே கேட்கல, வைப்ரேஷன்ஸ் இல்லை. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி சீட் பெல்ட் போடுங்க. கூட இருக்க எல்லாரையும் சீட் பெல்ட் போட என்கரேஜ் பண்ணுங்கள். நம்மளோட சேஃப்டி என்ஹான்ஸ் பண்ணும். பின்னாடி இருக்கிறவங்களையும் கண்டிப்பாக சீட் பெல்ட் போட சொல்லுங்கள். கூட ரோட் ரேஜில் இன்டர்ஜ் ஆகாதீங்க. யாராச்சும் ரோட் ரேஜ் வந்தான்னா கூட நீங்கள் வந்து கூலாக போயிருங்க. ஹை பீம்ஸ் தேவைன்னா மட்டும் யூஸ் பண்ணுங்கள். கூட நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி ரெஸ்பான்சிபிள் ஸ்பீடில் ட்ரைவ் பண்ணுங்கள். நம்மளோட சேஃப்டி மற்ற எல்லாரோட சேஃப்டியை
மீன் பண்ணி டிரைவ் பண்ணுறது நல்லது. டூசானோட சிட்டி டிரைவபிலிட்டி பார்க்கலாம். சென்னையோட டிப்பிக்கலான சிட்டி டிராஃபிக். இந்த காரில் பார்த்தோம்னா லெவல் 2 அடாஸ் இருக்குது. அதாவது ஹியூண்டை வந்து ஸ்மார்ட் சென்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நம்ம இன்றைக்கி அந்த அடாஸ் எல்லாம் டெஸ்ட் பண்ணலை, ஏன்னா அடாஸை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது நல்ல ஹேண்டியான விஷயம். ஏன்னா வெஹிக்கிள் நம்ம வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்டில் போகிற வெஹிக்கிளுக்கு க்ளோஸாக போனோடனே நமக்கு வந்து இண்டிகேஷன்ஸ் கொடுக்கும். லெஃப்ட் சைடில் வந்து அந்த மிரரில் வார்னிங்ஸ் கொடுக்கும். ரைட் சைடில் க்ளோஸாக வந்தாங்கன்னா பிளைண்ட் ஸ்பாட்டில் எல்லாமே நல்ல விஷயம். கூட முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது இந்த என்ஜின். ஏன்னா ஹியூண்டையோட டீசல் என்ஜின்ஸ் வந்து அந்த ரிஃபைன்மெண்ட் லெவல்ஸ் எல்லாம் டாப் நாச்சாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி என்னென்னா ஒரு ஈகரான ஒரு என்ஜின். லோவர் எண்டு வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. நம்ம ஃப்ளோர் பண்ணோன்னா அப்படி ஒரு பவர் வரக்கூடிய பாயிண்ட். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், டார்க் கன்வெர்ட்டர் கொடுத்துருக்காங்க. அப் ஷிஃப்டிங் டவுன் ஷிஃப்டிங் எதுவும் நமக்கு பெருசாக தெரியலை. இந்த காரோட ரைட் குவாலிட்டி பார்த்தோன்னா நல்ல சாஃப்டான ஒரு சஸ்பென்ஷன் செட்டப். அதாவது உள்ளே இருக்கிறவங்கள ஒரு எஸ்யூவி கான்செப்ட் அவங்க மீன் பண்ணால் கூட அந்த ப்ரீமியம் எஸ்யூவியில் இது ஒரு கம்ஃபர்ட் செட்டிங்கில் இருக்கும். அந்த கம்ஃபர்டபுளான டிரைவிங்கை மீன் பண்ணுறதுக்காக, உள்ள ட்ராவலிங்கை மீன் பண்ணுறதுக்காக சாஃப்டான சஸ்பென்ஷன் செட் பண்ணியிருக்காங்க. பேட்டர்ஸ் எல்லாமே அதாவது நீட்டாக சாக் பண்ணி வருது. இப்போ நம்ம பம்பர் டு பம்பர் டிராஃபிக்கில் நிற்கும் போது பார்த்தோன்னா ஆல்ரவுண்ட் விசிபிலிட்டி டாப் கிளாஸ். ஏன்னா டிஎல்ஓ வந்து ரொம்ப பெரிய டிஎல்ஓ. பானட் வந்து நமக்கு விசிபிளாக இருக்குது. ஃப்ரண்டில் அந்த ஸ்லோப்பிங் பாயிண்ட் வரைக்கும் தெரிகிறதுனால நம்ம ஒவ்வொரு வெஹிக்கிளுக்கான இந்த டிஸ்டன்ஸ் நமக்கு பார்க்க முடியும். இந்த சைடும் பிளைண்ட் ஸ்பாட் கம்மி தான். ஏன்னா மிரருக்கும் இந்த பில்லருக்கு இடையில் ஸ்பேஸ் இருக்குது. நம்ம இந்த மாதிரி டிரைவ்ஸை பொறுத்தவரை அந்த டர்போ லேக் எதுவுமே இல்லை. அந்த டார்க் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ளோர் பண்ணோடனே அவுட் ரைட்டாக கிடைக்கிறதுனால அந்த லேக் பிரச்சனையே இருக்காது. கொஞ்சம் பேட் பேட்ச் ரோடு வருது. இது ஒரு நல்ல ப்ரோக்கன் ரோட், ஆனால் உள்ள அப்படி ஒரு குஷன் எஃபெக்ட்லேயே வந்துட்டோம். கம்ஃபர்ட் டாப் கிளாஸ். இது ஒரு எக்ஸ்பென்ஷன் ஜாயிண்ட் இருக்குது. வெஹிக்கிள் லைட்டாக வந்து இது பண்ணாலும் அந்த நம்மளை உள்ளே வந்து நல்ல பாயிண்டில் தான் வச்சது. கூட அந்த சீட்ஸோட பொசிஷன் ப்ளஸ் நம்ம இருக்கக்கூடிய ட்ரைவ் பொசிஷன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. வென்டிலேட்டட் சீட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஹேண்டி ஃபீச்சர். இதில் ட்ரைவ் மோட்ஸ் நிறைய இருக்குது. ஆக்சுவலி இதில் பார்த்தோன்னா செலக்டர் ஆப்ஷனில் வந்து ஈகோ, நார்மல், ஸ்போர்ட் அண்ட் ஸ்மார்ட்னு இருக்குது. இப்போ ஸ்மார்ட்னு அவங்க என்ன மீன் பண்ணியிருக்காங்கன்னா நம்மளோட டிரைவிங் ஸ்டைலை வச்சுக்கிட்டே ஸ்மார்ட்டில் நம்ம வச்சோன்னா அது வந்து ஒரு ஆல்காரிதம் யூஸ் பண்ணி பர்ஃபெக்டான ஒரு பவர் அவுட்புட்டை கொடுக்கும். ஃபியூல் எஃபிஷியன்சிக்கு அது சப்போர்ட் பண்ணும். அந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. நம்ம ஈக்கோ பார்க்கலாம். ட்ரம்பட் ஹார்ன் வந்து இந்த மாதிரி நேரோ ஸ்ட்ரீட்ஸ்க்கு நம்ம கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈக்கோ நல்ல ஸ்லக்கிஷ், அதாவது ஹைவேஸில் ஃப்ளாட்டாக போகும்போது யூஸ் பண்ண முடியும். நார்மல் வந்து நம்ம ரெகுலரான முதல்ல வந்த நார்மல் டிரைவிங் தான். ஸ்போர்ட் மோட் நம்ம ஹைவேல போட்டு பார்க்கலாம். பிரேக்ஸ் வந்து நல்லா இருக்குது. ஆனால் ஒரு ஜி ஃபோர்ஸ் எஃபெக்ட் எதுவுமே இல்லை. இந்த ஆர்கன் டைப் ஆக்சிலரேட்டர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ரீமியம் கார் ஓட்டுற ஒரு ஃபீல் ஆட்டோமேட்டிக்கலி வரும். ஏன்னா ரெகுலராக நம்ம நார்மல் டைப் தான் ஓட்டுவோம். இது வந்து ஆர்கன் டைப் வந்து ப்ரீமியமாக இருக்குது. ஸ்டியரிங் பார்த்தோன்னா நல்ல சாஃப்டான ஸ்டியரிங், லைட்டாக தான் இருக்குது. ஏன்னா சிட்டி ஸ்பீட்ஸில் வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக நம்ம ஒரு ஃபிங்கர்லேயே கண்ட்ரோல் பண்ணுறது மாதிரியே கொடுத்துருக்காங்க. கூட 192 மில்லிமீட்டர் கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இந்த ரோடோட எல்லா பேச்சஸையும் ஈஸியாக கிராஸ் பண்ணுறதை என்ஷூர் பண்ணும். நம்ம ஹைவேஸுக்குள்ளே வந்துட்டோம். ஹைவேஸுக்குள்ளே வந்தாலே இந்த கார் வந்து அப்படி ப்ரீஸாக இருக்குது. அந்த சஸ்பென்ஷனோட குவாலிட்டி ப்ளஸ் அந்த என்ஜினோட ரெவ் ஹாப்பினஸ் நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்ட்ஸான பொசிஷனில் உட்காந்துருக்குறோம். ரோடு நல்ல வியூவாக இருக்குது. இதில் நிறைய டிரைவர் அசிஸ்டன்ஸ் எல்லாமே இருக்கிறது என்னென்ன நல்ல விஷயம். ஃப்ரண்டில் போகிற வெஹிக்கிளை வந்து நம்ம க்ளோஸாக ஃபாலோ பண்ணால் நமக்கு தெரியுது. லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டோனாலே வந்து அந்த லெஃப்ட் சைடு மிரரில் இருக்கக்கூடிய கேம் வந்து நமக்கு ஸ்க்ரீனில் தெரிஞ்சு நமக்கு வந்து லேனை வாட்ச் பண்ண வைக்குது. நல்ல விஷயம். நம்ம மெயினாக எடுத்து சொல்ல வேண்டியதே இந்த காரோட அந்த அவுட்ரைட் பெர்ஃபார்மன்ஸ் தான். லைட்டாக ஃப்ளோர் பண்ணாலே ஒரு 2 கியரை டவுன் பண்ணி பர்ஃபெக்டாக வந்து அந்த அவுட்புட் தருது. ஹைவே டிரைவபிலிட்டி எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்குது. ஸ்டியரிங்கில் ஆக்சுவலி முதல்ல வெயிட் கம்மியாக இருந்தது, இப்போ வெயிட் நல்லா ஆட் ஆகிருக்கு. லேன் சேஞ்சிங் எல்லாமே வந்து ஸ்டியரிங்கில் நல்ல வெயிட் ஆட் ஆகிருக்கிறதுனால ஹேண்ட்லிங் சூப்பராக இருக்குது. ஒரு ரைட் கார்னர் வருது. ரோல் வந்து எவிடெண்டாக இல்லை. வெஹிக்கிளோட அந்த ஸ்டெபிலிட்டி நம்ம கண்ட்ரோல்லே இருக்குது. கார்னரிங் வந்து அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக நம்ம கார்னர் பண்ண முடியுது. நல்ல விஷயம். ஏன்னா வந்து நம்ம இந்த மாதிரி கார்ஸ் ஓட்டும் போதே நமக்கு என்ன ஃபீல்னா ஹைவேஸை தான் நம்ம மெயினாக ஹிட் பண்ண போகிறோம். ஃபேமிலியாக ட்ராவல் பண்ணும்போது இந்த டிரைவருக்கு அந்த கான்ஃபிடென்ஸை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மாடலில் தான் இதை செட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோடோட அண்டுலேஷன்ஸ் எல்லாமே இந்த சஸ்பென்ஷன் ஈஸிலி வாங்குது. மெயினான விஷயம் ஸ்பீட் நமக்கு சுத்தமாக தெரியலை. ஸ்பீட் வந்து மாஸ்க் பண்ணுது இன்றைக்குள்ள கார்ஸோட கேபின்.
அதில் இது இன்னும் ஸ்பீடே நமக்கு தெரியல. நம்ம சேஃபாக ட்ரைவ் பண்ணுறோன்னா அப்பப்போ வந்து இப்போ நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பார்க்கணும் நம்ம எந்த ஸ்பீடில் போயிட்டுருக்குறோன்னு சொல்லி. அந்த அளவுக்கு அந்த என்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ், நம்ம போயிட்டுருக்கக்கூடிய ரோடோட ஸ்டைல் நம்ம ஸ்பீடை பில்டு பண்ணி போயிட்டே இருக்க முடியும். இப்போ நம்ம நார்மல் மோடில் தான் ட்ரைவ் பண்ணுறோம். ஈக்கோ மோட் போட்டோடனே ஒரு பிரேக்கிங் எஃபெக்ட் மாதிரி இருக்குது. அது தரலி ஃபார் ஃபியூல் எஃபிஷியன்சி தான். ஸ்போர்ட் மோட் போட்டோடனே ஒரு 2 கியர் டவுன் பண்ணி அவுட் ரைட்டாக வந்து பவர் வந்தாச்சு. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் டிராஃபிக்கான நேரம். அது வந்து அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்குது. நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஃபன்னாக ஓட்டணும்னு பார்க்கும்போது பண்ண முடியும். மெயினாக ஸ்டீரிங்ஸ் வந்து இன்னைக்கு ஹிண்டே கார்ஸில் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம இந்த எக்ஸ்பேன்ஷன் ஜாயின்ஸில் வந்திருக்கிறோம். திருப்பி நம்ம சொல்ல வேண்டியது ரைட் குவாலிட்டி. இந்த கார் வந்து தரவுலி ஒரு கம்ஃபர்ட் செட்டிங்காக பண்ணியிருக்காங்கன்னுள்ளது தெளிவாகவே தெரியும். ரியர் சீட் பார்க்கலாம். முதல்ல நீங்கள் இன்டீரியர் பார்க்கும்போதே பார்த்துருப்பேன். ஜெனரஸான லெக் ரூம், டை சப்போர்ட் ஓகே தான். என்னென்னா இந்த மாதிரி பாயிண்டில் ஒரு ஆம்புலன்ஸ் வருது. நம்ம ஆளுங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு வந்து சைட் கொடுக்குறது இல்லை, ஆம்புலன்ஸ் கூட பின்னாடி போவாங்க. அது வந்து ஃபாஸ்ட்டாக நம்ம போக முடியும்னு சொல்லி அவங்கள போக விட்றது நல்லது. கூட பார்த்தோன்னா இந்த சீட்டில் வந்து ஒரு பாயிண்ட் நமக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்னா, இவங்க வேணா கொஞ்சம் கூட வந்து அண்டர் தை சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம். இது ஓகே தான், ஜெனரஸ் இல்லை, பட் ஸ்டில் கொஞ்சம் கூட கொடுத்துருந்துருக்கலாம். அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இங்கே இந்த குவார்டர் பேனல் இருக்கிறதுனால நமக்கு நல்ல சென்ஸ் ஆஃப் ஏரினஸ், அந்த ஸ்பேஸ், அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபீல், டிஎல்ஓ எல்லாமே இருக்குது. பெரிய பேனோரமிக் கிளாஸ் ரூம். சீட் பார்த்தோன்னா ஃபிக்ஸட் ஹெட் ரெஸ்ட், ரெக்லைனர் ஆப்ஷன் கூட கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ ரெகுலராக ரைடு பார்க்கலாம். இப்போது அந்த 8 ஸ்பீட் டார்க் கன்வெர்ட்டரோட அந்த இது எதுவுமே நமக்கு உள்ள இந்த ரியர் சீட்டில் தெரியலை. பிரேக்ஸோட ஜி ஃபோர்ஸும் பெருசாக நமக்கு தெரியலை. இப்போ செட்டில்டான ஸ்பீட்ஸில் பார்த்தோன்னா ரோடோட அண்டுலேஷன்ஸ் எதுவுமே நமக்கு பின்னாடி தெரியலை. சீட்ஸ் நல்லா அக்காமடேட்டிங்காக நம்ம வாங்கி வச்சுருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் நல்லா டிராஃபிக்கான நேரம், பம்பர் டு பம்பர் டிராஃபிக் நல்லா இருக்குது. அடிக்கடி பிரேக்கிங், கியர் ஷிஃப்டிங் எல்லாமே உள்ளே நடந்துட்டு இருக்கிறதுனால உள்ளே வந்து அந்த பிஸினஸ் நம்ம கேபினுக்குள்ளே தெரியல. அது ஒரு நல்ல விஷயம். ஃப்ளாட்டான ஒரு பாயிண்ட். நான் வந்து இந்த காரை பொறுத்தவரை என்னென்னா, நிறைய கார்ஸ் ட்ரைவ் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லுவோம்னா, நம்ம டிரைவர் சீட்டில் உட்கார பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனால் அது ஓட்ட நல்லா இருந்தால் கூட இந்த காரோட பெர்ஸ்பெக்டிவ் நம்ம சீட்டில் உட்கார்றது நல்லா இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு ரெக்லைன் ஆப்ஷன், 2 ஸ்டெப் ரெக்லைன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரு லாங் டிரைவ்ஸ் போகும்போது கண்டிப்பாக நமக்கு நல்லா சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ ஒரு பிரிட்ஜில் போயிட்டுருக்குறோம். இந்த பிரிட்ஜோட அண்டுலேஷன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆனால் அது எல்லாம் நாய்ஸியாக கேட்டால் கூட கேபினுக்குள்ளே எங்கேயுமே வரல. அதான் திருப்பி அந்த கம்ஃபர்ட் பாயிண்ட் தான் வருது. கம்ஃபர்ட்டுக்காகவே டியூன் பண்ணியிருக்காங்க. இப்போ லேன் சேஞ்ச் பண்ணும்போது கூட பொதுவாக இந்த மாதிரி சாஃப்டான ஒரு சஸ்பென்ஷன் இருந்ததுன்னா லேன் சேஞ்ச் பண்ணும்போது நமக்கு அது பாடியில் தெரியும். இது எதுவுமே அதில் தெரியல, ஒரு நல்ல விஷயம். இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே வந்திருக்கிறோம். ரியர் சீட் கூட பார்க்கலாம். ஆக்சுவலி சிட்டிக்குள்ளே பார்த்தோன்னா இது ரொம்ப பேட் பேட்ச் ரோடு. இந்த நம்ம இனி பார்க்கக்கூடிய ஸ்ட்ரெச் இதுலேயும் வந்து அந்த ரோடோட அண்டுலேஷன்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக இருக்குது. ஏசியோட எஃபிஷியன்சி டாப் கிளாஸாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம நைட் ஆக போகுது நம்ம க்ளோஸ் பண்ணும்போது. ஆனால் கூட நம்ம அதோட பவர் வச்சு அந்த ஒரு எஃபெக்ட் பார்க்கும்போது கண்டிப்பாக நீட்டாக இருக்குன்னு சொல்ல முடியும். இந்த டூசானோட எக்ஸ்க்ளூசிவ் டிரைவ் நம்ம பார்த்துட்டோம். நல்ல ஸ்பேஷியஸான கார். ரியரில் அவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது, கம்ஃபர்ட், நல்ல என்ஜின்ஸ். நம்ம டீசல் ஓட்டணும், இதில் 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் தான் ஓட்டணும். கூட அதில் 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இருக்குது. ஹெஸ்ட்ராக் கூட வருது. கூட அந்த பெட்ரோல் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் சீம்லெஸ்ஸாக இருக்குது. ரொம்ப ஃபியூச்சர் ரிச்சாக இருக்குது. ஏகப்பட்ட ஃபியூச்சர், ஃபிட் அண்ட் ஃபினிஷிங்கில் இந்த ப்ரீமியம்னஸை வேறு லெவலுக்கு கொண்டு வந்து. இது ஆக்சுவலி ஒரு ஆஃப் ரோடர் கார் கிடையாது. இது ஆஃப் ரோடர் லாஜிக்கில் நம்ம வாங்க முடியும். ஆனால் இன்றைக்கி எஸ்யூவி ட்ரெண்டில் இருக்கும்போது ஒரு டி செக்மெண்ட் செதான் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பர்சன் ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிராஸ் ஓவர் வாங்கணும், கம்ஃபர்டபுளான ஒரு கார், கூட நல்ல ஃபீச்சர்ஸ் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டூசனை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். இந்த ரியர் சீட்டில் உட்காந்து லாங் ரேஞ்ச் போகிறவங்களுக்கு இந்த கார் ஒரு நல்ல சாய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். MotoWagon நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட வந்து MotoWagon பற்றி சொல்லுங்கள். எப்பவுமே ரெஸ்பான்சிபிளாக ட்ரைவ் பண்ணுங்கள். சீட் பெல்ட்ஸ் எப்பவும் போடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் தென் பை பை ஃப்ரம் MotoWagon. டிரைவ் ரெஸ்பான்ஸ்.